இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்ப முக்கியமான ஒருத்தரை நம்ம சந்திக்க போறோம். ஒரு சூப்பர் ஹியூமன் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னொருத்தரையும் நம்ம சந்திக்க போறோம். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சூப்பர் கார். அண்ணன் இந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சன்ஸ் எல்லாம் அந்த காரை எப்படி ஓட்டலாம், எப்படி ஓட்ட முடியும், எப்படி இதை ரீமாடல் பண்ண முடியும், லைசன்ஸ் எப்படி வாங்கிக்கலாம், லைசன்ஸ் வாங்கினதுக்கப்புறம் இதில் என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அண்ணன் நமக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்ட போகிறாரு. அண்ணே வெல்கம். சூப்பர்ரா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா. இந்த காரை வந்து நம்ம ஓட்டணுங்கிற ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும்ல. அந்த டாக்டரே ஈவன் என்ன சொல்கிறாருன்னா, நீ எல்லாம் எதுக்குப்பா கார் ஓட்டணும்னு நினைக்கிற சார், என்னோட சர்டிஃபிகேட்டில் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுன்னு இருக்குல்ல, அதில் என் பேர் அடிச்சுட்டு உங்கள் பேர் போட்டுக்கோங்க சார். இப்போ இந்த கார் உதாரணத்துக்கு வந்து 13,80,000 ஆன் ரோடு அப்படின்னா, இப்போ எக்ஸோரூம் ப்ரைஸ் 11 லட்சம் இருக்குன்னா 11 லட்சம் மட்டும் பே பண்ணால் போதும். இந்த ஃபாஸ்டேக்லாம் வந்து இந்த வண்டிக்கு ஆல்டர் பண்ண வண்டிக்கு 5 வருஷத்துக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. இதுக்கு வந்து நம்ம யார்கிட்டையும் எந்த செலவுமே பண்ண தேவையில்லைங்கிறது தான் உண்மை. லெட்ஸ் வைப்போட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் வெல்கம். நான் உங்கள் விஜய் பிரவீன் வந்திருக்கிறேன். எங்கே இருக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒருத்தரை நம்ம சந்திக்க போகிறோம். ஒரு சூப்பர் ஹியூமன் சொல்லலாம். நம்ம மதுரையில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரேட் அண்ட் மதுரையில் வந்து இவர் மாதிரி ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. ஸோ அப்படியாப்பட்ட ஒருத்தரை சந்திக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தரையும் நம்ம சந்திக்க போகிறோம். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சூப்பர் கார். அதாவது சூப்பர் கார் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஃபெராரி, லாம்போர்கினி அந்த மாதிரி பெரிய பெரிய கார் நினைப்பீங்க, பல கோடிக்கு வாங்கின கார். அது இல்லை, இந்த சூப்பர் ஹியூமனும் இந்த சூப்பர் காரும் ஒரு பெரிய ஒரு காம்போனே சொல்லலாம். அங்கே நிற்கிது பாருங்கள் அந்த சூப்பர் கார். என்னடா இது மாருதி சுசுகி சியாஸை காமிச்சிட்டு சூப்பர் காருங்கிறாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக நான் மீட் பண்ண போகிற பர்சனோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆர்ஜே சேட்ட சேது. மதுரை மண்ணின் மைந்தன். அவரோட சிரிப்புக்கு இங்கே எக்கச்சக்கமான பேர் அடிமை. என்ன மாதிரி ஆர்ஜே ஆன விஜேவாக இருக்கிற, ஆர்ஜே விஜே ஆக போகிற, மீடியாவில் ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். என்னோட குருநாதர் வேறு. ஸோ அவரை வந்து சந்திக்க வந்திருக்கிறோம். அவர் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சன், அதாவது ஒரு மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறத ஒரு நாள் கூட எங்களை சுற்றி இருக்கிற யாரையுமே ஃபீல் பண்ண வச்சது கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக, அவ்வளோ வந்து எங்களால் முடியாது என்ன அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஒரு நபர் தான் அவர். ஸோ அவரோட கார் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சன் வந்து டிரைவ் பண்ணக்கூடிய ஒரு கார். அது வந்து நார்மலாக நம்மளால் ஓட்ட முடியாது. ஒரு ஸ்டியரிங் வச்சு ஒரு கியரோ, ஆக்சிலேட்டரோ, பிரேக்கோ இதெல்லாம் வச்சு நம்ம ஓட்ட முடியாது. அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோவில் வந்துட்டு சூப்பர் கார், சூப்பர் ஹியூமன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் உங்களுக்கு இன்ட்ரோ பண்ண போகிறேன். இருக்கும் அவரோட ஸ்டுடியோக்கு முன்னாடி தான் இருக்கும். ஸோ அவர் உள்ளே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காரு. உள்ளே போயிட்டு அவரை பார்த்துட்டு அப்படியே இந்த காரில் ஒரு லாங் டிரைவ் போகிறோம். அண்ட் தென் இந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சன்ஸ் எல்லாம் அந்த காரை எப்படி ஓட்டலாம், எப்படி ஓட்ட முடியும், எப்படி இதை ரீமாடல் பண்ண முடியும், லைசன்ஸ் எப்படி வாங்கிக்கலாம், லைசன்ஸ் வாங்கினதுக்கப்புறம் இதில் என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அண்ணன் நமக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்ட போகிறாரு. ஸோ இதுதான் அந்த காரு. முதல்ல அண்ணனை போய் பார்த்துட்டு இந்த காருக்குள்ளே ஒரு டூர் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் டிரைவ் அடிப்போம். வாங்க. அண்ணே வெல்கம். சூப்பர்ரா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். ஸோ இப்போ தான் நம்ம மக்கள்கிட்ட சொன்னேன், இல்லை ப்ராங்க். நம்ம வீடியோவே ப்ராங்காக தான் இருக்கும். ரொம்ப ஃப்ராங்காக பேசுவோம் நாங்கள். அதனால ப்ராங்க்லாம் பண்ண மாட்டோன்னே. நம்ம பிளேலிஸ்ட்டில் வந்து எங்களுக்காக வீடியோ பண்ண ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ என்னமோ சொல்லுங்க. லெட்ஸ் வைப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த காரில் டிரைவும் அந்த காரை பற்றின நிறைய ஃபீச்சர்ஸும் பேச போகிறோன்னே. ஸோ அப்படியே போவோமா? போயிடலாம். போயிட்டு ஓகே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஓகே. ஸோ இந்த மாதிரி காரை டிசைன் பண்ணிக்க முடியுங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை டிசைன் பண்ணியிருப்பீங்கல்ல, எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோ நாள் ஆச்சு, எவ்வளோ டைம் ஆச்சு, அதெல்லாம் சொல்லுங்கண்ணே. ஸோ பேசிக்கலி நான் ஒரு பைத்தியம். ஐ மீன் கார் பைத்தியம். அது பார்த்தாலே தெரியுது அப்படின்னு. கார் பைத்தியம். ஸோ எனக்கு சின்ன வயசுலேருந்து கார்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த சர்ச் ஹிஸ்ட்ரியிலேயே ஃபுல்லாக கார் பற்றி தான் இருக்கும். ஸோ அப்படி ஃபஸ்ட்டு என்னோட கார் கனவுங்கிறது என் ஒய்ஃப் மூலியமாக தான் நிறைவேச்சு. ஓகே. பாரதி தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஆல்டோ கார் ப்ரெசென்ட் பண்ணுச்சு. இந்த கார் வந்து வாங்கியாச்சு. ஆனால் வாங்கினதுக்கப்புறம் தான் ஆமாம் நம்ம இப்போ எப்படி ஓட்டுவோம் அப்படிங்கிறது தோணுச்சு. ஓகே. ஸோ அப்போ அந்த யூடியூப்பில் அந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கவும் கேரளாவில் முஸ்தஃபா அப்படின்னு ஒருத்தரை பற்றி தெரிய வந்துச்சு. ஸோ அவரும் ஆக்சுவலாக வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு தான்.
அவர் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தார். என்னென்னா அவர் அவரே வந்து இந்த ஹேண்ட் கண்ட்ரோல் காரை வந்து அவரே செய்கிறாரு. அவராகவே சின்ன சின்ன மெக்கானிசம்லாம் பண்ணி, அவர் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட். அவர் கார் ஓட்டணும், எல்லாருமே கார் ஓட்டணும், அதில் பர்டிகுலராக டிஃப்ரெண்ட் லேபிள்டாக இருக்கிறவங்க மொபிலிட்டிக்காக வேண்டி அவங்களுக்கு வந்து ஒரு வெஹிக்கிள் வேணும் அப்படின்னு சின்ன சின்ன மெக்கானிசமாக செஞ்சு பழகி அவர் ஒரு புது மெக்கானிசமே ஒன்று கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அதைத்தான் வந்து நான் யூடியூப்பில் வந்து அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கேரளா போய் காரை ஆல்ட்ரு பண்ணோம். மொதல் கார்னா அதான். அதிகபட்சம் ஒரு 3-4 வருஷத்துக்கு மேலே ஒரு கார் யூஸ் பண்ண மாட்டேன், மாற்றிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் ஆல்டோக்கு அப்புறம் ஐட்டன் கார் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சம் நல்ல சொஃபிஸ்டிகேட்டடாக இருக்கும். ஆனால் அதுவுமே மேனுவல் கார் தான். மேனுவல் காரில் என்ன பிரச்சனை, ஹேண்ட் கண்ட்ரோல் காரில் மேனுவலாக என்ன பிரச்சனை அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு ஹேண்டில் ஒன்று இருக்கும், ஹேண்டிலோடு சேர்த்து அடிப்பைப் மாதிரி அது வரும். ஸோ அதை அமுக்கி லைட்டாக ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் இந்த கிளச்சு ஓட்டுற மாதிரி விட்டு ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அந்த ஐட்டன் கொடுத்துட்டு டிசைர் வாங்கினேன், ஸ்விஃப்ட் டிசைர். அது வந்து ஆட்டோமேட்டிக். அதில் வந்து ஆக்சிலேட்டர் பிரேக் மட்டும்தான். ஏன்னா ஆல்ரெடி அது ஆட்டோமேட்டிக் கியர் அப்படிங்கிறதுனால அந்த கார் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த காரை கொடுத்துட்டு இப்போ இந்த புசஃபலஸை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம். ஆனால் இப்போது இது எவ்வளோண்ணே செலவாகும்? இப்போது இந்த சியாஸ் காரில் இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபீச்சரை செட் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும், இல்லை நார்மல் காரில் செட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும்? பொதுவாக இப்போ நார்மலாக ஒருத்தர் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கும் இந்த காரை ரெடி பண்ணி லைசன்ஸ் எடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆமாம். ஸோ இப்போ நார்மலாக நீங்கள் போய் ஃப்ரண்ட்டு இந்த பாலத்தில் ஏறுறது, ரிவர்ஸு இதெல்லாம் போட்டு காமிச்சா சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. பட் இதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம இந்த கார் என்ன கார் எடுக்க போகிறோமோ அதை டிசைட் பண்ணிவிட்டு அந்தந்த ஏரியாவில் இருக்கிற ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் நம்ம பெர்மிஷன் வாங்கணும். ஆக்சுவலாக இந்த ஃபார்மாலிட்டிஸ்க்கு பயந்தே நிறைய பேர் லைசன்ஸ் எடுக்கிறது இல்லை. ஆனால் எப்பயுமே லைசன்ஸ் எடுத்துக்கிறது நமக்கும் சேஃபு, அது மற்றவங்களுக்கும் சேஃபு. ஒரு படி எடுக்க வைக்க தான் கஷ்டம். ஆமாம். எல்லாமே லைஃப்பில் போராட்டம் தானே. போராட்டமே எது, சுதந்திரமே போராட்டி தானே கிடச்சிச்சு நமக்கு. ஆர்டிஓ ஆஃபீஸில் நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோமோ அந்த ஆர்டிஓக்கிட்ட நம்ம ஒரு பெர்மிஷன் வாங்கணும். இந்த மாதிரி நாம் இந்த கார் எடுக்க போகிறோம், ஸோ எனக்கு வந்து வண்டி ஓட்டுறதுக்கு ஒரு லைசன்ஸ் கொடுங்க அப்படின்னு ஒரு லெட்டர் ஒன்று ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் எழுதணும். அது வந்து இப்போது நிறைய புரோக்கர்ஸ் இருக்காங்க. ஆனால் வந்து நான் பர்சனலாக என்ன சொல்லுவேன்னா, நம்ம ரூல்ஸ் படி போகிறது தான் என்றைக்குமே நமக்கு சேஃப். நிறைய பேர் ஆர்டிஓ ஆஃபீஸ் சுற்றியே வந்து நிறைய பேர் நான் எடுத்துறேன், நீ எடுத்துறேன், இவ்வளோ கொடுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இதுக்கான எந்த செலவுமே கிடையாது. ஏன்னா அரசாங்கம் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டாக இருக்கிறவங்க கார் ஓட்டணுங்கிறதுக்காண்டியே நிறைய சலுகைகள் பண்ணுறாங்க. அதில் ஒரு 2 சின்ன உதாரணம் மட்டும் சொல்கிறேன். ஒரு உதாரணம், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டாக இருக்கிறவங்க கார் எடுக்கிறாங்க அப்படின்னா நம்ம ஆன் ரோடு பே பண்ண தேவையில்லை, அவங்க எக்ஸோரூம் பே பண்ணால் போதும். இப்போ இந்த கார் உதாரணத்துக்கு வந்து 13,80,000 ஆன் ரோடு அப்படின்னா இப்போ எக்ஸோரூம் ப்ரைஸ் 11 லட்சம் இருக்குன்னா 11 லட்சம் மட்டும் பே பண்ணால் போதும். ஸோ இது ஃபஸ்ட்டு. அதே மாதிரி நம்ம இதை ஆல்ட்ரு பண்ணதுக்கப்புறம் அரசாங்கத்திலேருந்து நிறைய சலுகைகள் தர்றாங்க. இந்த ஃபாஸ்டேக்லாம் வந்து இந்த வண்டிக்கு ஆல்டர் பண்ண வண்டிக்கு 5 வருஷத்துக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ஆமாம். அதுவும் ஆல் இண்டியா லெவல் ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக நீ முழுக்க போய்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் தராங்க. அரசாங்கமே வந்து ஊக்குவிக்கிறாங்க. அதாவது எல்லாரும் மாதிரியும் அவங்களும் கார் ஓட்டணும் அப்படின்னு ஊக்குவிக்கிறாங்க. ஆர்டிஓ ஆஃபீஸில் நீங்கள் பெர்மிஷன் வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஜிஹெச்லேருந்து உங்களுக்கு ஒரு லெட்டர் வரும். மெடிக்கல் போர்டுன்னு ஒன்று கூடுவாங்க ஜிஹெச்சில். அதில் ஆர்த்தோக்கு வந்து மதுரையில் வந்து செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன். அந்த ஆர்த்தோ டாக்டர் அந்த போர்டில் உட்காந்து நம்மளை செக் பண்ணுவாங்க. இவங்களால கையில் கார் ஓட்டுறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இவங்களுக்கு ஐ விஷன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை செக் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று நம்ம கையில் தரமாட்டாங்க. டெஸ்ட் முடிச்சுட்டு அனுப்பிச்சிட்டு அதை நேராக ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அந்த லெட்டர் வந்ததுக்கப்புறம் ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து நமக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணதுக்கப்புறம் பிரேக் இன்ஸ்பெக்டர் பக்கத்துலேயே உட்காந்து நம்ம எப்படி வண்டி ஓட்டுறோம் அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. ரிவர்ஸ்லாம் கரெக்டாக போடுறோமா, கரெக்டாக டேர்ன் பண்ணுறோமா, திரும்புறப்போ இண்டிகேட்டர் போடுறோமா, ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறோமா, இதெல்லாம் பார்த்துட்டு பிரேக் இன்ஸ்பெக்டர் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு நமக்கு ஆர்டிஓ கிட்ட திரும்ப அனுப்புவார், இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் 10 இயர்ஸ் அந்த வேலிடிட்டி, அந்த 10 இயர்ஸ் இவர் வந்து கார் ஓட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு லைசன்ஸ் தருவாங்க. ஸோ இது இந்த வண்டி ஓட்டுறதுக்கு முன்னாடியே இவ்வளோ ப்ரொசீஜர்லாம் இருக்கு. ஆமாம். எவ்வளோண்ணே அந்த செலவு பற்றி சொல்லலை? இதுக்கு வந்து நம்ம யாருக்கிட்டையும் எந்த செலவுமே பண்ண தேவையில்லைங்கிறது தான் உண்மை. இது வந்து இலவசமாகவே அரசாங்க தரப்புலேருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு பண்ணி தர்றாங்க. நம்ம ரீமாடல் பண்ணுறதுக்கு மட்டும், ரீமாடல் பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டிலே 2 இடத்துல தான், அராயோட சர்டிஃபிகேட் இருக்கிற ஒர்க் ஷாப்பில் மட்டும்தான் இந்த மாடல் பண்ண முடியும். அது தமிழ்நாட்டிலே 2 இடத்துல தான் இருக்குது.
நான் வந்து பிரபுன்னு ஒரு அண்ணன்கிட்ட பண்ணேன். அவங்க நம்ம எங்கே இருக்கோமோ நம்ம வீட்டுக்கே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஆமாம். எவ்வளோனே ப்ரைஸ் ஏதாவது? நான் இந்த கார் பண்ணும்போது 60K ஆச்சு. 60K 50 to 60K ஆச்சு. 50,000 60 அது காருக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். இப்போ சின்ன கார் தான் நம்ம செய்கிறோம், சின்ன காரில் நம்ம ஆல்ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா சின்ன காரில் ஆல்ட்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்மியாக தான் வரும். ஆமாம். அதில் வந்து மேனுவல்லையும் பண்ணுறாங்க, ஆட்டோமேட்டிக்லையும் பண்ணுறாங்க. ஆமாம். ஆனால் மேனுவலோட ஆட்டோமேட்டிக் கொஞ்சம் இன்னும் ரிலீஃப் இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெயின் இல்லாமல் இருக்கும். ஆமாம். ஆனால் இப்போ இந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுங்கிற காரணத்தினால கார் ஓட்டவே முடியாதுன்றத நிறைய பேரோட மைண்ட் செட்டில் இருக்கும். இப்போ நம்மலாம் வந்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டுன்னு கூட சொல்லலாம். இப்படி நிறைய பேர் வந்து ஆச்சரியமாக இந்த காரை பார்த்து, நீங்கள் கார் ஓட்டுறதை பார்த்து ஆச்சரியப்படுறதோ பரிதாபப்படுறதோ பார்த்தா உங்களுக்கு என்னென்ன தோணும்? உங்களுக்கு ஏதாவது தோணியிருக்கா அந்த மாதிரி ஏதாவது? ஆக்சுவலாக அதனால தான் வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள் என்ன சொல்கிறாரு, ஊனமுற்றவர் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாமல் மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறாரு. ஸோ அதை தான் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுங்கிறாங்க, வித்தியாசமாக ஒன்று செய்கிறது. ஸோ சமுதாயத்தோட பார்வைக்கு அதாவது இந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு வந்து வித்தியாசமான ஒரு பார்வையாக தெரிவாங்க. ஈவன் இந்த காரை வந்து நம்ம ஓட்டணுங்கிற ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும்ல, அப்போ ஒரு ஆர்த்தோ டாக்டர்கிட்ட போய் அந்த சர்டிஃபிகேட் காண்டி போகிறேன். அந்த டாக்டரே ஈவன் என்ன சொல்கிறாருன்னா, நீ எல்லாம் எதுக்குப்பா கார் ஓட்டணும்னு நினைக்கிற அப்படிங்கிறாரு. ஸோ அப்போ நான் சொன்னேன், சார் என்னோட சர்டிஃபிகேட்டில் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுன்னு இருக்கலாம், அதில் என் பேர் அடிச்சுட்டு உங்கள் பேர் போட்டுக்கோங்க சார். ஆக்சுவலாக இப்படி நினைக்கிற நீங்கள் தான் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு அப்படின்னு சொன்னேன் நான். ஸோ இதுன்ட்டு இல்லை, எந்த ஒரு விஷயம் வந்து நம்மளை வந்து செய்ய முடியாதுன்னு நினச்சாலும் நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னோடய வீடியோக்கள் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், செயல் நீ ஒன்று செஞ்சு காமி, அவனுக்கு நீ பதில் சொல்லிவிட்டு அவன் சொல்கிறத உன் மைண்டுக்குள்ளே போட்டு ஏற்றிட்டே இருந்தேன்னா உன்னால் எதுவுமே பண்ண முடியாது. செஞ்சு காட்டுறது தான் அவனுக்குரிய ஒரு பதில். அண்ணே, இப்போது பொதுவாகவே கார் ஓட்டிட்டு போயிட்டு பைக்கில் இடித்தா பைக் மேலே தப்பு இருந்தாலும் கார் மேலே தான் ஃபைன் போடுவாங்க. அது ஒரு ரூல் இருக்குது, பெரிய வண்டி எதுவோ அதுதான் ஃபைன் அப்படின்னு. இப்போது இந்த கார் ஓட்டிட்டு போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம மேலே தப்பே இல்லைனாலும் ஏதாவது ஒன்று நடந்தோடனே இந்த காரை பார்த்துட்டு ஓ நீ கார் ஓட்டுறியான்னு சொல்லி வேணும்னே புகாரை தூக்கி போடுற மாதிரி ஏதாவது இருந்திருக்கு? நான் நிறைய தடவை அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கேன். பண்ணுறாங்க. ஆமாம், நம்ம மேலே தப்பே இருக்காது, ஆனால் வந்து நம்ம கார் ஓட்டுறது வந்து வித்தியாசமாக இருக்கவும் நம்ம மேலே வேணும்னே நீ சொன்ன மாதிரி சொல்லிடுவாங்க, இவன் கார் ஓட்டி தான் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டாக்டர் கூட அதை தான் கேட்டார், ஏன் டாக்டர் ஏன் வண்டி ஓட்டின உங்களுக்கு என்ன டாக்டர் பிரச்சனை அப்படின்னா, அதுக்கு அவர் சொன்ன நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது வண்டி ஓட்டிட்டு போய் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா யார் பொறுப்பு அப்படின்ட்டு. அப்போ லாஜிக் படி உலகத்தில் நல்லா வண்டி ஓட்டுறவங்கனால இது வரைக்கும் எந்த ஆக்சிடென்ட்டுமே ஆயிருக்க கூடாதுல்ல, அதான லாஜிக்கு. ஸோ அதனால் அது நிறைய பேர்த்தோட மைண்ட் செட்டு, இப்படி இருக்கிறவங்க கார் ஓட்டினா ஏதாவது ஆயிரும். ஸோ அது வந்து அவங்க மனசுக்குள்ளே வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம என்னதான் கட்டுக்கோப்பாக இருந்தாலும் பிரியாணியை பார்க்கும்போது நமக்கு நம்மையும் அறியாமல் சாப்பிடணும்னு தோணுதில்ல. அதே மாதிரி இந்த சொசைட்டியில் நிறைய விஷயங்கள் அப்படி தான். ஒருத்தன் எவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கையானவனாக இருந்தாலும் அவனோட நம்பிக்கையை எப்படி குலைக்கிறதுங்கிறது தான் இந்த உலகத்தில் வந்து நிறைய பேர் பண்ணுற விஷயம். ஆனால் இப்போது இந்த மாதிரி நம்ம ரீமாடல் பண்ணிடுறோம், ஒருத்தவங்க அங்கேருந்து வந்து நமக்காக பண்ணி கொடுத்துட்டு போயிடுறாங்க. இப்போ நம்மளே கேரளாக்கு எடுத்துகிட்டு போய் பண்ணிடுறோம். அதில் திடீர்னு ஏதாவது ஒரு ஃபெயிலியர் வருது, லிவர் ஃபால்ட் வருது, டக்குன்னு என்னென்ன பண்ணுறது? ஸோ இந்த லிவர் டைப்பில் பண்ணும்போதே அவங்க வந்து 10 years கேரண்டி அப்படின்னு சொல்லி தான் கொடுப்பாங்க நமக்கு. ஓகே. ரெண்டாவது இது வந்து அரை சர்டிஃபிகேட் இருக்கிற ஒர்க் ஷாப்பில் மட்டும்தான், அதாவது அரசாங்கத்தால் அப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு ஒர்க் ஷாப்பில் மட்டும்தான் இந்த மாடல் பண்ணாதான் வந்து கவர்மெண்ட்லேயே உங்களுக்கு வந்து ஆர்சி தருவாங்க, லைசன்ஸ் தருவாங்க, இல்லாட்டி தரமாட்டாங்க. ஸோ அப்படி ஏதாவது உங்களுக்கு ஃபியூச்சரில் இதனால கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா வழக்கம் போல நீங்கள் கால் பண்ணால் வீட்டுக்கே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இந்த சூப்பர் கார் அண்ட் தென் சூப்பர் ஹியூமன், நீங்கள் மதுரையில் வந்து எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு செல்ல பிள்ளை. நீங்கள் வந்து பொதுவாகவே எனக்கெல்லாம் வந்து எக்கச்சக்கமான அட்வைஸ் பண்ணியிருக்கீங்க. அது வந்து அட்வைஸுங்கிறத தாண்டி போகிற போக்கில் சொல்லிட்டு போயிருப்பேன். இல்லைண்ணே, போகிற போக்கில் சொல்லிட்டு போயிருவீங்க, அவர் உட்காந்து யோசிப்போம், ஓ ஓகே இதான வாழ்க்கை அப்படின்னு. ஸோ இது வந்து எல்லாருக்குமே பொதுவாகவே வந்து ஒரு விஷயமும், அண்ட் தென் இந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுன்னு அவங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கும் நீங்கள் ஒரு 2 விஷயம் சொன்னால் நல்லா இருக்குண்ணே. இந்த மாற்றுத்திறனாளி சான்றிதழ்னு ஒன்று இருக்கும், டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்கும். அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, இவரால் இவ்வளோ தான் செயல்பட முடியும், இவ்வளோ செயல்பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்சன்டேஜ் போட்டிருப்பாங்க. 60% இவரால் செயல்பட முடியும், 40% செயல்பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்சன்டேஜ் போட்டிருப்பாங்க. ஆனால் அப்படி ஒரு மனுஷனால் எவ்வளோ முடியாதுங்கிறத கண்டுபிடிக்கிற இந்த விஞ்ஞானம் ஒரு மனுஷனால் எவ்வளோ முடியுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இது வரைக்கும் உலகத்தில் எந்த மிஷினுமே கண்டுபிடிக்கலை. ஏன்னா ஒரு மனுஷனால் அவ்வளோ முடியும்.
என்னால் முடிகிறப்போ உங்களாலையும் முடியும். ஸோ கான்செப்ட் அதுதான். இந்த காம்ப்ளெக்ஸ்னு ஒன்று இருக்கும்ல. ஆமாம். நம்மளால வண்டி ஓட்ட முடியாது, நம்மளால பேச முடியாது, நம்மளால ஓட முடியாது, நம்மளால நடக்க முடியாது அப்படின்றது எல்லாத்தையும் உடைக்கிற மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு ஃபயர் ஆயிருக்கும் லைஃப்ல எப்பயாவது. ஆமாம். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துச்சு, நான் பார்க்குற உங்களுக்கும் அந்த நண்பர்களுக்கும் பயன்படும் நினைக்கிறேனே. அதுக்கு எனக்கு கிடைச்ச நண்பர்கள், என்னோடய ஒய்ஃபு, அப்புறம் என்னோடய பாப்பாக்கள் முதற்கொண்டு எனக்கு அவ்வளோ மோட்டிவேட் பண்ணுவாங்க, அவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காங்க. பட் அப்படி சம்பவம் அப்படின்னா நான் நிறைய சொல்லியிருக்கேன். எனக்கு அந்த இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு எப்பயுமே பறக்கிறதுக்கு தான் ஆசை. ஸோ வாழ்க்கையில் பறக்க ஆசைப்படுங்க, நீங்கள் நினைக்கிறது நடக்கும். ஃபைனலாக மதுரைக்காரங்க அப்புறம் என் மேலே கோச்சுக்குவாங்க. அந்த அழகான சிரிப்பு ஒரு அந்த ஆர்ஜே சேட்ட சேது ரேடியோவில் அந்த சிரிப்பு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது லெட்ஸ் வைப் சேனல். உங்களிடம் பேசி கொண்டிருப்பது சேட்ட சேது, கேட்டுட்டு இருக்கிறது 2 காது. நான் மிமிக்ரி பண்ண வேண்டியதா இருக்கு. சிரினே, அந்த அழகான சிரிப்பு ஒரு சிரிப்பா? ஏதாவது ஜோக் சொல்றா? ஜோக்கு ஸோ இங்கனக்குள்ளே இதே மாதிரியே ஒரு சின்ன சென்சிட்டிவான ஒரு சின்ன பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணால் அங்கே வந்து கிளச் உள்ளே போயிடும். மேனுவலில் நான் சொல்கிறது. இது வந்து ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி எந்த சிஸ்டம் கிடையாது. ஜஸ்ட்டு ட்ரைவ் மோடு மட்டும் மாற்றிட்டு, இப்போ இந்த லிவர் நான் பின்னாடி இழுத்தா இது ஆக்சிலேட்டர். ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். நம்ம விரல்லையே இதை ட்ரைவ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் விரலில் மட்டும்தான் ஆக்சிலேட்டர் கொடுத்துட்ருக்கேன். அமுக்குனா இது வந்து பிரேக். ஸோ இங்கே நான் ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது அப்படி கீழே பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் அந்த பெடல் வந்து கீழே அப்ளை ஆகும். அதே மாதிரி நான் அமுக்கும்போது பிரேக்கில் பார்த்தீங்கன்னா அங்கே அப்ளை ஆகும். ஸோ இது ஆக்சிலேட்டர், இது வந்து பிரேக். ரொம்ப சிம்பிளான சிஸ்டம் தான். ஸோ இது வந்து அரசாங்கமே இந்த சிஸ்டம் வந்து அப்ரூவல் பண்ணுறாங்க. அப்ரூவல் பண்ணி தான் லைசன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த லிவர் டைப்பில் மட்டும் அப்பப்போ நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். ஸோ இந்த இடத்துலலாம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து நமக்கு இன்னுமே வந்து ஸ்மூத்தாக இருக்கும். இதில் சப்போஸ் எதுவும் பிரச்சனை ஆகுது அப்படின்னாலுமே வீட்டில் வந்தே பண்ணி கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் வந்தால் இந்த இடத்துல இந்த ஸ்ப்ரிங் வந்து இதாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் 10 இயர்ஸ்க்கு இந்த ஸ்ப்ரிங் உங்களுக்கு மாற்றுற மாதிரி இருக்காது. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது இன்கன்வீனியண்ட்டாக இருக்குது, இதில் வந்து ஏதாவது இதாக இருக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு வீட்டில் இருந்தே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது வரைக்கும் இது பொறுமையாக கார் ஓட்டிகிட்டு இருக்கிறத ஓடாமல் ஒரே இடத்துல பார்த்த லெட்ஸ் வைப் நேயர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். அண்டு விஜய் பிரவீன் ஆகிய உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். ரைட், நன்றி, வணக்கம்.